சாயங்கால வேளத்தில் அந்த தேவனை துதிக்க ஆராதிக்க இணைந்திருக்க நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்ய வைக்கிறார், தேவனாய் இருக்கிறார். அப்படியே நம்ம வெல்கம் பண்ணலாமா? அந்த ஹோலி ஸ்பிரிட்டை நம்ம வெல்கம் பண்ணலாமா? ஆண்டவரே, எங்களிடத்துல வாங்கப்பா. உங்களுடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, எங்க ஒருவர் இருவர் என் நாமத்தினால கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் வாசம் செய்வேன் என்று சொன்ன தேவன். ஆண்டவரே, அவர்கள் இந்த மத்தியில் வாசம் செய்யவராய் இருக்கிறார். அப்படியே இருக்கிற இடங்களை கண்களை மூடி அவர் வரவேற்கலாமா? வாரும் தூய ஆவியே, பிரசன்னத்தை வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். அப்புறமா சொல்லுங்க, வாரும் தூய ஆவியே, பிரசன்னத்தை வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். தீவத்தண்ணி நீரே, தாகம் மூச்சே, தீவத்தண்ணி நீரே, தாகம் மூச்சே, ஆலோசனைக்காரரே, வாரும் தூய ஆவியே. அவர் அப்படி வரவேற்கலாமா? உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். அவர் அப்படியே பார்த்து, வாரும் தூய ஆவியே, பிரசன்னத்தை வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். பிரவேசிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மத்தில வாசம் செய்கிற தேவனாயிருக்கிறார். எங்கு அவரால் நம்ம கூப்பிடுறோமோ நம்ம கூப்பிடல அவர் வரைகிற தேவனாக இருக்கிறார். அப்படியே இந்த நேரத்தில் இந்த 3வது மாதத்தில் நம்ம கடந்து வர செய்கிறார். இந்த வருடம் துவங்கி இத்தனை மாதங்கள் நம்மை நடத்தி வந்திருக்கார். அப்படியே அவருக்கு நன்றி சொல்லலாமா? ஆண்டவரே, ஒரு புது நாளை தந்தீங்களே, புது வாழ்க்கையை தந்தீங்களே, ஒரு புது துவக்கத்தை தந்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீ செய்த ஒவ்வொரு கிருபைகளுக்காக நன்றி, நீ நடத்தின ஒவ்வொரு காரியங்களுக்காய் நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, முந்தின அநேக காரியங்களை பார்க்கிறோம். இத்தனை வரை நடத்தி வந்தீங்களே, நீங்க இத்தனை நாள் வரையும் நடத்தி வந்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. புது வாழ்வு தந்த
பார்த்து சொல்லலாமா? நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோடு அறுக்க செய்தீர். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோடு அறுக்க செய்தீர். ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டு. அவரை பார்த்து சொல்லுங்க, ஏந்தி நின்ற கரங்கள் எல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டீர். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். அவரை பார்த்து நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் செய்கிறோம். புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே. நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். இத்தனை மாதங்கள் நடத்தினீரே, நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். முந்தினதை யோசிக்காமல், பூர்வமானதை சிந்திக்காமல், முந்தினதை யோசிக்காமல், பூர்வமானதை சிந்திக்காமல், புதியவைகள் தோன்ற செய்தி சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். புதியவைகள் தோன்ற செய்தி சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். எத்தனை பேர் சொல்றீங்க? நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே. நம்முடைய வாழ்க்கையில் அவர் புது வாழ்க்கையை தந்திருக்கிறார். ஒருவேளை இந்த 3 மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக நேரத்தில் இது உங்கள் பழைய வாழ்க்கையை போல சாம்பலாக இருந்திருக்கலாம். அநேக நேரத்தில் நீங்கள் கண்ணீரின் பாதையில் கடந்து சென்றிருக்கலாம். இந்த வரிகள் அப்படி தான் சொல்லுது, இவைகளை தோன்ற செய்வாராம், சாம்பலை சிங்காரமாய் மாற்றுவாராம். இந்த 3வது மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அவர் அப்படிதாங்க. இந்த 3வது மாதத்தில் முடிக்க நேரத்தில் கடந்து வந்திருக்க உங்களுடைய வாழ்க்கையில் அவர் சாம்பலான அநேகருடைய காரியங்களை, சாம்பலான அநேக சூழ்நிலைகளை அவர் சிங்காரம் மாற்றுகிற தேவன், அவர் சிங்காரமாய் மாற்றுகிற தேவன். அவர் துவங்கி அனைத்தையும் அவர் நடத்த வல்லவராக இருக்கிறார். அன்னைக்கு வந்திருக்கிற நபர்கள், இந்த லைவை பார்த்து கொண்டு இருக்கிற நபர்கள், இந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் கண்களை மூடி நம்ம ஆராதனைக்குள்ளே கடந்து செல்லலாம். தேவன் நம் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, நம்ம இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். நம் இருதயத்தின் ஏக்கங்கள் எண்ணங்களை அறிகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அவருடைய பிரசனத்தை இந்த நேரத்தில் வாஞ்சிப்போமா? கண்களை மூடி, ஆண்டவரே உம்முடைய பிரசனத்தினால் என்னை நிரப்புங்கப்பா, உம்முடைய பிரசனத்தினால் என்னோட வாழ்க்கையை நிரப்புங்க ஆண்டவரே, உம்முடைய பிரசனத்தினால் என்னோட வீடுகளை நிரப்புங்க யேசுப்பா. எல்லாரும் வாஞ்சியா கொஞ்ச நேரம் கேட்கலாமா? தேவனோடு வானத்தில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற அவர் நம்மளோட ஆராதனையில், மனிதர்களாக நம்மளோட ஆராதனை, இந்த பூமியில் பண்ணுற ஆராதனையில் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்தவர் நம்மளோட கூட இருக்கிறார். அப்படியே கொஞ்ச நேரம் கண்களை மூடி தேவனுடைய பிரசனத்தை இந்த நேரத்தில் வாஞ்சிப்போமா?
Hallelujah. Oh Deva பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவன் மகிமை பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே பிரசன்னமே தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் நல்ல தூதர்கள் சுற்றிலும் எங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவனின் தூய ஆக்கினி இன்று நமக்குள்ளே இறங்கி வந்திடுதே. தேவனின் தூய ஆக்கினி இன்று நமக்குள்ளே இறங்கி வந்திடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. கேட்கிற வேலை பிரசன்னம். ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. வானத்தின் அபிஷேகமே இன்று நமக்குள்ளே நிரம்பி வழியுதே. வானத்தின் அபிஷேகமே இன்று நமக்குள்ளே நிரம்பி வழியுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. எல்லாரும் கரங்களை தட்டி அப்படி இருக்கிற இடங்கள
அவருடைய பிரசனத்தை வரவேற்போமா? அவருடைய பிரசனம் நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவமாக இருக்கிறது. அவருடைய பிரசனம் உன்னை ஆட்கொள்வதாக. இந்த நேரத்தில் மாம்சத்தினால் வருகிற போராட்டங்கள் நிர்மூலமாகுவதாக. மாம்சத்தினால் வருகிற பிரச்சனைகள் நிர்மூலமாகட்டும். அவருடைய பிரசனத்தை வாஞ்சி போகிறார் என் தேவனாய் கர்த்தர். ஆண்டவரே, பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள், ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள், ஆண்டவரே உடைய பிரசனம் அவர்கள் மேல் இந்த நேரத்தில் இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பல பாடுகள், பல போராட்டங்கள், பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் இயேசுப்பா. இந்த நேரத்தில் ஆண்டவரே அவருடைய பிரசனம் அவர்களை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிரசனம் அவரை ஆட்கொள்ளட்டும் இயேசுப்பா. எவ்வளோ பேரை நம்பி இருந்திருக்கலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, எவ்வளோ மனிதர்களை நம்பி இருந்திருக்கலாம் இயேசுப்பா. இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்மையே நோக்கி பார்க்கிறார்கள் இயேசுப்பா. உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒரு ஆண்டவரே இருக்கிற முகங்கள் ஆண்டவரே வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னது போல் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு ஆண்டவரே இந்த நேரத்தில் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புங்க அப்பா. உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. வசனம் சொல்கிறது, உலகத்தில் உனக்கு உபத்திரம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை செய்தேன் என்று சொன்ன தேவன். இன்னைக்கு அந்த செய்த தேவன் உன்னோடு இருந்தா உன் பாதையில் இருக்கிற அந்தகாரங்கள், உன் வழியில் இருக்கிற எரிகோ கோட்டைகளை என் தேவன் இந்த நேரத்தில் தகர்த்து போடுவோம். என் தேவன் உனக்கு வழி காட்டுகிற தேவனாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியும் ஜீவனமாக இருக்கிற தேவன் என்று சொன்ன தேவன். இந்த நேரத்தில் அவரை வாஞ்சிப்போமா? இந்த நேரத்தில் அவர் வாஞ்சிப்போம். அநேக நேரத்தில் நம்ம மாம்சத்தில் எவ்வளோ நாட்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். நம்மளோட மாம்சத்தில் எவ்வளோ நாட்கள் நம்ம முயற்சி செய்திருக்கலாம், தோல்வி அடைந்திருக்கலாம். இன்னைக்கு தேவனோட ஆவியானவரை நம்ம இந்த நேரத்தில் வரவேற்கணும். அவரோடு இருந்தால் தேவ ஆவியானவர் உனக்கு வரப்போற காரியங்களை அறிவிக்கிறவராக இருக்கிறார். உனக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். கடலில் மீது நடந்த போதும் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் பாதை காட்ட உனக்கு நேசர் இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம் கண்களை மூடி, ஆண்டவரே எங்களோடு வாசம் செய்கிற தேவனே, ஆண்டவரே உம்மை வரவேற்கின்றோம். பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் எனக்கு பாதை காட்ட நேசர் உண்டு, பயமே இல்லையே. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் எனக்கு பாதுகாக்க கர்த்தர் உண்டு, பயமே இல்லை. எல்லாரும் சொல்லுவோம், பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்து கொண்டாலும் என் பாதுகாக்க நேசர் உண்டு, பயமே இல்லை. பார்வோன் சேனை தொடர்ந்து வந்து சூழ்ந்து கொண்டாலும் பாதுகாக்க கர்த்தர் உண்டு, பயமே இல்லை. ஆராதனை இயேசுவுக்கே, சொல்லுவோம், ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழிகள் நடப்பேன், உம் பாதம் உன்னை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழிகள் நடப்பேன், உம் பாதம் உன்னை பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. கடலின் மீது நடந்த அற்புத பாதைகள் எனக்கு முன்னே செல்வதா எனக்கு கவலை. கடலில் அகற்றின அற்புத வார்த்தைகள் எந்த துணையாக இருப்பதா எனக்கு கவலை. உண்மையாய் சொல்லுவோம், கடலின் மீது நடந்திட்ட அற்புத வார்த்தைகள் எனக்கு முன்னே செல்வதா எனக்கு கவலை. கடலுக்கு அகற்றின அற்புத வார்த்தைகள் எனக்கு முன்னே செல்வதா எனக்கு கவலை. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
செய்வேன் நன்றி இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன். நீர் காட்டும் வழியில் நடப்பேன். நானும் ஒன்றை செய்வேன் நன்றி இயேசுவே. ஆராதனை செய்வேன். ஆராதனை இயேசுவே. ஆராதனை எத்தனை பேர் உண்மையாக சொல்லுவீங்க? நீ சொன்னால் போதுமே சொல்ல. ஆண்டவரே, நீர் காட்டுற வழியில் நான் நடப்பேன். ஆண்டவரே, என் தேவன் உடைய வாழ்க்கையில் அவருடைய பிரச்சனத்தை அவருடைய கிருபையை வைத்திருங்க. அவர் காட்டுற வழியில் நீங்கள் நடந்தீங்கன்னா எந்த ஒரு போராட்டமும் உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு பிரச்சனைகளை உங்களை சூழ்ந்து கொண்டால், பார்வோன் சேனை உன்னை பின்தொடர்ந்தாலும் என் தேவனாய் கர்த்தர் உனக்கு பாதை காட்டுகிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு துணையாளராக இருக்கிறார். அவர் நம் தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்களை கரங்களை தட்டி, ஆண்டவரே என் துணை நீரே சொப்பா, என் துணையாளரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே என் தேவனே உம்மை வரவேற்கிறோம் சொப்பா. ஆண்டவரே என் உள்ளம், ஆண்டவரே சொப்பா, ஆண்டவரே என் உடலும் உமக்காகத்தான். ஆண்டவரே உமக்காகத்தான் சொப்பா. என் வாழ்க்கையே உமக்காகத்தான். ஆண்டவரே என் தேவனே உம்மை வரவேற்கின்றோம் சொப்பா. கண்களை மூடி அப்படியே கொஞ்ச நேரம் தேவனுடைய பிரசன்னத்தை உணரலாம். கொஞ்ச நேரம் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவரே உம்மை வரவேற்கின்றோம். துணையாளரே உம் சிறகின் நிழலில் தானே கலிகூருவே. துணையா என் துணை நீதான். நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்படியே பாடலை பாடுவோம். என் தேவனே என் இயேசுவே உம்மைத்தானே நேசிக்கிறேன். சொல்லுங்க. என் தெய்வமே என் இயேசுவே உம்மைத்தானே நேசிக்கிறேன். என்னுடனும் உமக்காகத்தான் உம்மைத்தானே நேசிக்கிறேன். துணையாளரே உம் சிறகே நிழலில் தானே கலிகூருவே. துணையாளரே உம் சிறகே நிழலில் தானே கலிகூருவே. நேரத்தில் அந்த ஆராதனை பார்த்து கொண்டிருக்கிற நபர்கள் தேவனை உண்மை உண்மையாய் தேடுகிறார்கள், உண்மை உண்மையாய் நேசிக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஆராதனை கலந்து கொண்ட ஒவ்வொரு நபர்களுக்கும் என் தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே அளவில்லாத பிரச்சனம் அவர்களை மூட்கொள்வதாக ஆண்டவரே, உடைய அளவில்லாத வல்லமை அவர்களை ஆட்கொள்வதாக இயேசு நீரே அவர்களோடு இருந்து அவரை பாதுகாப்பதற்கு ஆட்சேபிக்கிறேன். ஆமென். இந்த ஓய்வு நாள் மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா. இவ்வளோ பாடி திருத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினோம். வார்த்தையை தியானிக்கிறதுக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. ஹல்லேலூயா. திரும்ப சந்தோஷமாக இருக்கீங்க. கர்த்தரை மட்டுமாய் நம்ம வழி நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் நிற்பது நிர்மூலமாக அவருடைய கிருபை. இதை பார்த்து கொண்டு இருக்கிறதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒரு விஷயாக இயேசு உன்னை நேசிக்கிற ஊழியத்தின் சார்பாக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. எல்லாம் கண்களை மூடி வார்த்தைக்கு நேராக சொல்லுவோம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, அருமையான இந்த மாலை பொழுதுக்காக ஓய்வு நாளை மாலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமா எங்களை வழி நடத்தின ஆண்டவர் தொடர்ந்து வழி நடத்துவீராக. குறிப்பாக அந்த வார்த்தை நேரம் பரிசுத்த ஆவியான எங்களோடு கூட இடைப்படுவீராக. அடியனை மறைத்து எங்களோடு கூட நீங்கள் பேசுவீராக. நீர் கரியை செய்யுங்க. சகல துதிக நம் மகிமை உமகே செலுத்தின இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே. ஆமென் ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. திரும்ப சந்தோஷமாக கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவாராக. எடுத்துக்கொள்வோம். மத்தேயு 9:18. மத்தேயு 9:18. அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லி கொண்டே இருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உன் கையை வையும், அப்பொழுது பிழைப்பான் என்றார். அன்பான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளும் நம்மோடு சொல்லுகிற ஒரு காரியம், அப்பொழுது பிழைப்பாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உன் கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள். கர்த்தர் சொல்லுகிறார், பிழைப்பூட்டுகிற ஆண்டவர். பிழைப்பூட்டுகிற ஆண்டவர். நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, என் வாழ்க்கை முடிந்து போனது, என் சூழ்நிலை மாறி போன்னு நினைக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது பிழைப்பார். தலைவனுடைய விசுவாசம். அந்த வார்த்தை கர்த்தர் அப்பொழுது பிழைப்பாள். எப்பொழுது? வசனம் சொல்கிறது, இது எல்லாம் தெரிந்த சம்பவம் தான். பாருங்கள், 18ஆம் வசனம் வாசிக்கிறேன். அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கையில் தலைவன், பாருங்கள், ஒரு தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதான் மரித்து போனால், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள். ஹல்லேலூயா. பாருங்கள், ஒரு தகப்பனுடைய வாஞ்ச, ஒரு மரித்த ஒரு மகளுடைய தகப்பனுடைய வாஞ்ச. அவர் சொல்கிறார் ஏசப்பா கிட்ட வந்து, என் மகன் மரிச்சிட்டா. பாருங்கள், எவ்வளோ வேதனையான விஷயம் இல்லை. இன்றைக்கி அநேக பெற்றோருக்கு பிள்ளைகள் கிடையாது. சில தகப்பன்மாருக்கு பெண் பிள்ளைகள் ரொம்ப பாசம் அதிகம். ஹல்லேலூயா. அவள் மரிச்சிட்டா. அவளுக்கு இருந்த அந்த தலைவனுக்கு இருந்த ஒரு விசுவாசம் என்னென்னா, நீங்கள் வாங்க ஏசப்பா எங்கள் வீட்டுக்கு, உங்கள் கையை வைங்க, அப்பொழுது பிழைப்பால். ஒரு நம்பிக்கை. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எப்படி முடியும்? ஒரு தலைவன்னா எப்படிப்பட்டவன்? ஒரு தலைவனுக்கு அநேக தொண்டர்கள் இருக்கலாம், அநேக உறவுகள் இருக்கலாம், பல திரளான கூட்டம் அவனுக்கு இருக்கும். ஆனால் அவனுக்கு திரளான கூட்டம் இருக்கும். அவள் மகளுக்கு என்ன வியாதி என்னன்னு தெரியல. இந்த வயதத்தில் சம்பவத்தில் அப்படிப்பட்ட எதுவுமே சொல்ல. ஆனால் மரிச்சிட்டா. அப்போ மரிக்கிறதுக்கு முன்னாடி அவன் பல காரியங்கள் செய்திருக்கலாம். டாக்டர்களை போயிருக்கலாம், பல ஆலோசனை செய்திருக்கலாம், பல காரியங்கள் செய்திருக்கலாம். ஆனால் எல்லாமே முடிஞ்சு போன சூழ்நிலை. அப்போ சுற்றி இருக்கிறவங்களும் என்ன சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனி எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அப்போ சிலர் என்ன பண்ண ஏராளமாக பேசியிருப்பார்கள். தன்னுடைய மகளை இறந்துட்டான்னா அவள் வந்து இந்த தலைவன் எதை தப்பு பண்ணிட்டான், அவனுக்கு சாபம், பல காரியங்கள் குழப்பமான சூழ்நிலைக்குள்ளே கொண்டு கூட அந்த தலைவனை என்ன பண்ணியிருப்பாங்க, தள்ளியிருப்பாங்க. ஆனால் இந்த வேத வசனம் சொல்ல, தலைவன் ஏசப்பா மேலே ஒரு பெரிய ஒரு விசுவாசம் வைத்தான். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. மரித்தவரை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறான்ற விசுவாசம். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதரனே, தாயே, தகப்பனே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த தலைவனுக்கு ஒரு நம்பிக்கை. ஏசப்பா புட்டுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. மரித்தவளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் என்பதை இந்த தலைவன் உணர்ந்தான். ஏசப்பா மேலே முழு நம்பிக்கை வச்சான். சங்கீதத்தில் தாவீது சொல்லுவான், என் முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறேன். பாருங்க, இவனுடைய வாஞ்ச, இவனுடைய விசுவாசம் என்ன, இவனுடைய நம்பிக்கை என்ன, ஏசப்பா என் மரித்த என் மகளை உயிர்ப்பிக்க முடியும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இவன் ஏசப்பா பார்க்கறதுக்கு முன்னாடி தான் மனைவிக்கிட்ட சொல்லியிருக்கலாம், உறவுகள்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க எல்லாருமே என்ன சொல்லி, மரிச்சிட்டாப்பா இப்போ அவர்கிட்ட சொல்லி என்ன ஆகும்போது கூட பல குழப்பத்தின் மத்தியில் கூட அவன் இருந்திருக்கலாம். ஆனால் அவனோட ஒரே நம்பிக்கை ஏசப்பா உயிர்ப்பிக்க முடியும். பாருங்க, தலைவன்
கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் பகுதியில் ஒரு கட்சியில் இருக்கிற மகன் 8 வயசு மகன் மறிச்சிட்டான். எப்படி மறிச்சான்னு தெரியல, மறிச்சிட்டான். ஆனால் பயங்கர கோலாகலம், பல பட்டாசு வெடித்து போஸ்டர் ஓட்டி பல காரியங்கள் பண்ணாங்க. கடந்த 10 நாள் கழித்து அவனுக்கு காரியம் பண்ணும்போது ஏகப்பட்ட போஸ்டர், கட்சியிலேருந்து மினிஸ்டர் வந்து அந்த மகனுடைய உருவப்படத்தை என்ன பண்ணாங்க, திறந்து வச்சாங்க. பாருங்கள், ஒரு தலைவனுடைய வீட்டில் உள்ள மரணம் உலகம் அந்த இடம் அந்த ஏரியா முழுவதும் பரவும். ஆனாலும் இவன் பல குழப்பமான சூழ்நிலை தலைவன் இருந்திருக்கலாம். ஆனால் அவனோட விசுவாசம் என்ன, ஏசப்பா பிழைப்பூட்ட முடியும், மரித்தவனை உயிர்ப்பிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தாயே சகோதரியே, உனக்கு யார் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒருவேளை எனக்கு சொந்த பந்தம் நிறைய இருக்குது, நான் குழப்பத்தில் இருக்கிறேன்னு, என் என்ன முடிவு பண்ண முடியல, என் டிசிஷன் எடுக்க முடியலன்ற சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் நாள் சொல்லுகிறார், நீ முழு இருதயத்தோடு அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது, முழு பலத்தோடு அவர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது, முழு விசுவாசத்தோடு அவர் மேலே ஏசப்பா மேலே வைக்கும்போது ஏசப்பா சொல்லுகிறார், நான் பிழைப்பூட்டுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள் நடந்த சம்பவம், பாருங்கள் ஏசப்பா சொல்கிறாரு. பாருங்கள் வசனம் சொல்லு, 23ஆம் வசனம் 19ஆம் வசனம் சொல்லு. இயேசு எழுந்து தம்முடைய சீஷரோடு கூட அவன் பின்னே போனார். ஹல்லேலூயா. நீங்கள் ஏசப்பா மேலே விசுவாசம் வச்சிங்கன்னா பாருங்கள், இந்த தலைவன் பின்னாடி ஏசப்பா போனார். ஹல்லேலூயா. பாருங்கள், சகையோ தெரியும் எல்லாருக்கும், குள்ள அவன் ஏசப்பா பார்க்க வகை தேடி மரத்து மேலே ஏறி பார்த்தான். எத்தனையோ திரளான கூட்டம் இருந்தது. ஆனால் ஏசப்பா யார் வீட்டுக்கு போனார், அவரை தேடின, வாஞ்சியாக தேடின வீட்டுக்கு ஏசப்பா போன. அந்த வீட்டுக்கு பெரிய ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தகப்பனே தாயே, ஒருவேளை ஏசப்பா விட்டு நீங்கள் பின்னோக்கி போயிருக்கலாம். நான் இன்னும் அவரை முழு இதயத்தோடு, ஆண்டவர் முழு இதயத்தோடு தேடுங்க. இந்த சகையை பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறி நின்று தேடும்போது அவனை பார்த்து ஏசப்பா, நான் உன் வீட்டுக்கு வரணும். ஹல்லேலூயா. இங்கே பாருங்கள் வசனம் சொல்லு, இயேசு எழுந்து தம்மோடு சீஷரோடு கூட அவன் பின்னே போனார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், தலைவன் பின்னாடி இயேசு போனார். இன்றைக்கி நீ யாராக இருந்தாலும் சார், பாவம் செஞ்சுட்டேன், என் வீட்டுக்கு ஏசப்பா வருவாரா, நான் பலவிதமான பழக்கத்துக்கு அடிமை ஆகிட்டேனே, என் வீட்டுக்கு ஏசப்பா வருவாரா, எனக்கு இருக்கிற பிரச்சனையை மாற்றுவாரான்னு நீங்கள் நினைக்கலாம். ஏசப்பா சார், நான் உன்னை நேசிக்கிற மகளே, நீ பாவத்தை விட்டு மனம் திரும்ப, ஒரு அறிக்கையிடு, நான் உன் வீட்டுக்கு வரேன், உன் பின்ன நான் வரேன். ஹல்லேலூயா. அவர் நமக்கு நண்பர், அவருக்கு நம்ம தகப்பனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த தலைவன்ட்டு ஏசப்பா போன என்ன நடந்தது பார்ப்போம். 23ஆம் வசனம் சொல்லுது, இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, விலகுங்கள், இந்த சிறு பெண் மறிக்கவில்லை, நித்திரியா இருக்கிறாள் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா அந்த தலைவன் பின்னாடி சென்றார். சென்னவுடனே அங்கே என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, இறந்த வீட்டு என்னங்க நடக்கும், ஒரே ஜனம், ஒரே அழுகை சத்தம், இறைச்சலின் சத்தம், பல சூழ்நிலை. ஒரு வீட்டு வாசலுக்கு வரும்போதே பலர் என்ன பண்ணுறாங்க, ஒரே வசனம் சொல்லுகிறது, இறை ஜனங்களை கண்டு தாரை ஊதுகிறவர்களும், தாரை ஊதுகிற ஜனம், கொட்டு அடிக்கிற ஜனம், இந்த ஜனத்தெல்லாம் கண்டுட்டு ஏசப்பா சொல்கிறார், வீட்டுக்குள்ளே போல் ஏசப்பா சொல்கிறாரு, அந்த பெண் மறிக்கவில்லை, நித்திரியாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்களேன், என்ன ஆண்டவர் பாருங்கள். அன்றைக்கி ஆரம்பத்தில் அந்த தலைவன் ஏசப்பா மேலே விசுவாசம் வச்சான். அந்த விசுவாசத்தை ஏசப்பா என்ன பண்ணல, மறுதளிக்கலை. அந்த விசுவாசத்தை ஏசப்பா என்ன குறைச்சி பண்ணல. என் பிள்ளை என் மேலே நம்பிக்கை வச்சுட்டான், அந்த நம்பிக்கை அற்றுப்போக பண்ணக்கூடாதுன்ட்டு பாருங்கள், ஏசப்பா அந்த வீட்டுக்குள்ளே வாசலில் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே, நீங்களாம் கிளம்புங்க, அவள் தூங்குறா. ஹல்லேலூயா. அதை கேட்டுக்கொண்டு தகப்பனே தாயே, உன் வேலை சுற்றி இருக்கிற ஜனங்கள்லாம் உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளோதான்ம்மா, உன் பிள்ளையோட வாழ்க்கை அவ்வளோதான், உன் கணவனுடைய வாழ்க்கை அவ்வளோதான், என் மகன் ரட்சிக்கப்பட மாட்டான், என் கடன் பிரச்சனை மாறாது, என் சூழ்நிலை அவ்வளோதான் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். இந்த நேரில் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீ யாராக இருந்தாலும் சரி, இந்த இயேசு சொல்கிறார், ஹல்லேலூயா, நான் பிழைப்பூட்டுவேன். ஹல்லேலூயா. நீ முழு இருதயத்தோடு நம்பணும், முழு பலத்தோடு நம்பு. எதையோ தேடி ஏமாந்து போய் இருக்கிறாயோ, மனுஷர்களை நம்ப ஏமாந்து கொண்டு இருக்கிறாயோ, மனுஷனுடைய வார்த்தையை நம்ப ஏமாந்து கொண்டு இருக்கிறாயோ, ஏசப்பா சொல்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு, என் மேலே முழு நம்பிக்கை வை, உனக்கு நான் அற்புதம் செய்வேன்னு சொல்கிறார். உன் கண்ணீரை அவர் பார்க்குறார். மகளே, மகனே,
தாயே, உன் வேதனை அவர் அறிவார். உன் நம்பிக்கை எது மேலேயோ வைத்து கொண்டு இருக்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், அவர் இயேசப்பா மேலே முழு நம்பிக்கை. ஒருவேளை சுற்றி இருக்க ஜனங்கள் எல்லாம் ஒரே குழப்பத்தோடு பேசலாம். நீ என்ன பண்ண போகிற, ஏது பண்ண, அவ்வளோதான், வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, பல குழப்பம். கர்த்தர் சொல்லுகிறார், வெளியே போ. ஹல்லேலூயா. வசனம் சொல்கிறது, தாரை ஊதுகிறோம் இறைய ஜனங்கள் விலகுங்கள், இந்த சிறு பெண் மறிக்கவில்லை. சிலர் பார்த்து நம்மளை அசட்டையாக தான் சிரிக்கலாம். வாழ்க்கை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், இனி அவ்வளோதான், ஏசப்பா தேடி போனாலே நீ அவ்வளோதான், வாழ்க்கை அவ்வளோதான், இப்படியே தான் இருக்க போகிற, முன்னேறவே மாட்டான், இவன் வியாபாரம் அவ்வளோதான், இவன் தொழில் அவ்வளோதான், இவன் வேலை அவ்வளோதான், உயர்வே கிடையாதுன்னு நினைக்கிறான். கர்த்தர் சொல்கிற வசனம் சொல்கிறது, அடுத்த வசனம், அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். ஏசப்பாவை பார்த்து சிரிச்சாங்கண்ணா. வசனம் சொல்லுது பாருங்க, அடுத்த வசனம் 25வது வசனம், ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற தகப்பனே தாயே, வாழ்த்துக்குள்ளே இருக்கிற எல்லா சூழ்நிலையும் ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் எடுத்து போட்டிங்கன்னா அவர் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க ஆயத்தமாக இருக்கிறார். ஒரு ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத ஏதாவது காரியம் வீட்டுக்குள்ளே இருக்கிறா, ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத ஏதாவது பாவம் இருதயத்தில் இருக்கிறா, ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருக்கா, தூக்கி வெளியே போடு. அவர் இருதயத்தில் பிரவேசிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவனின் சத்தத்தை கேட்டு கதவை திறந்து அவனிடத்தில் நான் பிரவேசி அவனோடு போஜனம் பண்ணி சொல்ல, வருத்தப்பட்டு பால் சூப்பர் நீ 2 இடத்துல உளுத்து பேசிப்பேன்னு சொல்ல. நீ கேட்டு தகப்பனை யாராவது என் பாவத்தை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியம் என் வீட்டில் இருக்குது, அதை நான் தூக்கி தூர போட போகிறேன், உமக்கு மனக்கசப்பு இருக்குது, மற்றவங்க மன்னிக்க முடியாத குணம் இருக்குதுன்னு நினச்சி எல்லாத்தையும் அறிக்கையிடுங்க. ஏசப்பா அற்புதம் செய்வார். பாருங்க, சம்பவத்தை பார்க்குறோம். அவர் சதனாக நகைக்கிறாங்க. ஏசப்பா சொல்கிறாரு, ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு 25ஆம் வசனம், அவர் உள்ளே பிரவேசிக்கிறார். ஹல்லேலூயா. உள்ளே பிரவேச இடத்துல என்ன அற்புதம் நடக்க தெரியுமா? வசனம் சொல்கிறார், அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார், உடனே அவள் எழுந்திருந்தாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கரணை தட்டி ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுதுங்க. உங்கள் பாவத்தை நீ அறிக்கையிடும்போது, ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத தூக்கி வெளியே போடும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அவர் வலது கையை பிடித்து தூக்க வல்லவராக இருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி மரித்த சரீரத்தை உறுப்பிக்க வல்லவராக இருக்கிறார். ரட்சிக்கப்படாதவன் ஜனத்தை கர்த்தர் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் மாற்றவனோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் சிரிச்சிருப்பாங்க, எத்தனை பேர் பிள்ளையோட வாழ்க்கை அவ்வளோதான், எத்தனை பேர் குறை சொல்லியிருப்பார்கள். வசனம் சொல்லுகிற அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார், உடனே அவள் எழுந்து. உடனே அடுத்த செகண்ட் 18 வசனம் பார்த்தோம். அந்த தலைவனுடைய வாஞ்ச ஏசப்பட்டு போய் சொல்கிறாரு, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனால், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள். அந்த வசனம் வார்த்தை இங்கே பாருங்க, அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். ஹல்லேலூயா. அதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தகப்பனே தாயே, அவர் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவர் சூழ்நிலையை மாற்ற ஆயத்தமாக இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு எதையோ தேடி எதையோ இழந்து நீங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கலாம். இந்த நாள் ஏசப்பா சொல்கிறாரு, என் இடத்துல ஏசப்பா கிட்ட முழு நம்பிக்கை வைக்கும்போது, முழு விசுவாசம் வைக்கும்போது சூழல் எல்லாம் மாறி இருக்கலாம். பாருங்கள், இந்த தலைவன் எப்படிப்பட்டார், எத்தனை பேர் அவருக்கு ஆலோசனை கொடுத்துருப்பாங்க, எத்தனை பேர் அவளுக்கு அப்படி பண்ணுங்க இப்படி பண்ண சொல்லுங்க, மறித்தவனே அவ்வளோதான், இவ்வளோ இப்படி அடக்க பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு மறித்ததுக்கப்புறம் பல ஆலோசனை கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த தலைவன் யார் மீது நம்பிக்கை வைத்தான்? அவன் தலைவனுக்கு கீழே எத்தனை பேர் இருப்பான், எத்தனை அமைச்சர்கள், எத்தனை தளபதிகள் இருப்பான், அவங்க பேச்சு யார் பேச்சு கேட்கல. அவன் பார்த்த ஒரே முகம் இயேசு மாத்திரம். ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி ஏசப்பாக்கு நன்றி செலுத்துங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தகப்பனை தாயே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த புதுசாக இந்த வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இந்த ஏசப்பா மீது முழு நம்பிக்கை வைக்கும்போது, அவர் முகத்தை மாத்திரம் நோக்கி பார்க்கும்போது, அவர் உன் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க வல்லவராக இருக்கிறார். உன் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது, உன் பாவத்தை நீ அறிக்கையிடும்போது ஏசப்பா சொல்கிறார், சுகத்தை கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா. விடுதலை கட்டளை. பாருங்கள், அந்த தலைவன் என்னை நினைத்தானே, வாங்க என் வீட்டுக்கு வாங்க ஏசப்பா, என் பிள்ளை கையை பிடிங்க.
வசனம் அவள் மேலும் அது கையை அப்பொழுது பிழைப்பால். நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியன் வேத வசனம் சொல்லுகிறது. அந்த வார்த்தைக்கு நிறைவேறுது பாருங்க. அதே மாதிரி கையை பிடித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார், உடனே அவள் எழுந்திருந்தாள். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லுகிற இந்த சங்கதி அந்த தேசம் எங்கன்னாச்சா பிரசித்தமாயிற்று. ஒருவேளை உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இவன் அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினைத்திருந்த உன் வாழ்க்கையில் ஏசப்பா மகிமைப்பட போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புகிறேன். கரங்களை தட்டி ஏசப்பாக்கு நன்றி செலுத்துங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான சகோதரி தாயை கர்த்தர் சொல்லுகிறார், உன் நிமித்தம் உன் குடும்பம் ஆசீர்வதிக்க போய், உன் நிமித்தம் உன் இடம் பிரஸ்த ஏசப்பாவுடைய நாம மகிமைப்பட போகிறது. எப்படி மரித்த பெண்ணை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார், தன்னுடைய விசுவாசத்தை குழம்பி போயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறார், எப்படி தலைவனுடைய விசுவாசம் எப்படியோ அதே போல் ஏசப்பா மேலே நீங்கள் விசுவாசம் வைங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய உள்ளவராக இருக்கிறார். வசனம் சொல், உன் கையை வையும் அப்பொழுது பிழைப்பால். அதே மாதிரி ஏசப்பா அதே போல் ஏசப்பா மேலே முழு இதயத்தோட நம்பிக்கை வைங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் மரித்த எல்லா காரியங்களையும், மரித்த எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் மாட்சியா வல்லவராக இருக்கிறார். எல்லாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் கண்களை மூடி இருந்த இடத்துல, ஒருவேளை எந்த சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் சரி, சின்ன ஒரு 2 நிமிஷம் தான். ஒருவேளை நீங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டு இருக்கிற பல வேலை சூழ்நிலையில் கண்ணை மூடி ஒரே விஷயம் ஏசப்பா நோக்கி பாருங்களேன். ஒரு வாட்டி எதையோ ட்ரை பண்ணி பார்த்தேன், எந்தெந்த டாக்டர்ஸையோ நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏசப்பா சொல்கிறாரு, கர்த்தர் சொல்கிறார், என்கிட்ட விசுவாசம் வை. இந்த ஒரு வாட்டி முழு இதயத்தோடு நம்பிக்கை வைங்க. ஏசப்பா எப்படி இந்த மரித்த மகளை உயிரோடு எழுப்பினாரோ அதே போல் ஏசப்பா வல்லவராரு. எல்லா கண்களை மூடி ஹல்லேலூயா. ஏசப்பா இந்த ஆன்லைனில் கேட்டுக்கொண்டு இருக்கிற, பார்த்து கொண்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகள், அப்பா கண்ணை மூடி அப்பா மொழியத்தோடு தேடுகிற நம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா அநேக குழப்பத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உண்டு, கடற்பிரச்சனையில் இருக்கிற பிள்ளைகள் உண்டு, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் உண்டு, பல குழப்பமான ஆலோசனைகளை வந்து கொண்டு இருக்கிற, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலேன்ற பயந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் உண்டு. என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், என் வியாதி அவ்வளோதான், என்னுடைய ஜப வாழ்க்கை அவ்வளோதான், எல்லாமே மரித்து போயிருக்கு என்று பயந்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில் எப்படி அவளை கையை பிடித்து, அப்பா அந்த சிறு பெண் கையை பிடிக்கும்போது அவள் எழுந்திருந்தாலோ அதே போல் இதை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாம் கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட ஒப்பு கொடுங்க, ஏசப்பாட்ட ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா தன் கைகளை ஒப்பு கொடுத்திருக்க ஒவ்வொரு பிள்ளையோட கரத்தை தொடுவீராக, தொட்டு உயிர்ப்பிப்பீராக. எல்லா பலவீனத்தை கொண்டு வருகிற ஆவி, சோர்வை கொண்டு வருகிற அவ்விசுவாசமான காரியங்கள் எடுத்து போட முடியாது ஜெபிக்கிறேன். ஏசப்பா இந்த பிள்ளைகள் முழுவதோடும் கேட்குறாங்கப்பா, அவங்க என்னென்னலாம் கேட்குறாங்களோ எல்லாத்தையும் தரப்போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய அற்புதம் நீங்கள் செய்து விட்டதுக்காக ஸ்தோத்திரம், வியாதி எடுத்து போட்டதுக்காக ஸ்தோத்திரம், பயத்தை எடுத்து போட்டதுக்காக ஸ்தோத்திரம், ஒவ்வொரு குடும்பத்துக்கு நீ பிழைப்பை உண்டு பண்ணதுக்காக ஸ்தோத்திரம். அப்பா தொடர்ந்து நீங்கள் பெரிய காரியங்களை செய், இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென் ஆமென். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு சகோதரியே தாயே, ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்துட்டான்னு விசுவாசிக்கிறேன். இன்னும் ஏசப்பா முழு இதயத்தோடு கேளுங்க. உங்கள் ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாக. உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் ஏசப்பா செய்திருப்பார், ஆனால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஏசப்பா நாங்கள் மகிமைப்படுத்த சொல்ல முடியும். கர்த்தர் ஆசீர்வாதமாக எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென் ஆமென்.